தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். சென்னை ரொம்பவே தூய்மையாக இருக்குது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் வீட்டுக்கே வந்து குப்பைகளை சேகரித்து கொண்டு போயிடுறாங்க. சென்னையை ரொம்பவே தூய்மையாக வச்சுக்கணும், சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையுமே தூய்மையாக வச்சுக்கணும்னு அரசு ரொம்பவே மெனக்கெட்டு நிறைய நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ரொம்பவே முக்கியமாக நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ட்ரை சைக்கிளில் குப்பைகளை சேகரிப்பாங்க தூய்மை பணியாளர்கள். அதனால் வந்து அவங்களுக்கு சில கஷ்டங்கள்லாம் இருந்தது. ஆனால் இப்போது அவங்களுக்கு அது எல்லாத்தையுமே எளிமைப்படுத்துகிற விதமாக அவங்களுக்கு பேட்டரி ஆட்டோ கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பேட்டரி ஆட்டோ மூலமாக அவங்க ஈஸியாக தெருகளுக்குள்ளேயே போயிட்டு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையுமே நின்று குப்பைகளை சேகரிச்சுட்டு வராங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த நடைமுறையின் மூலமாக பொதுமக்கள் கண்ட இடத்துல குப்பைகளை கொட்டாமல் வீட்டு வாசலுக்கே வரக்கூடிய குப்பை வண்டியில் சரியான முறையில் குப்பைகளை கொட்டி அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் என்னங்க, நம்ம சொல்லலாம் எல்லாரும் கரெக்டாக பண்ணுறாங்கன்னு, ஆனால் சில பேர் வந்து தூய்மை பணியாளர்களை திட்டுறதாகவும் சில இடத்துல சரியான முறையில் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் வெளியாகிட்டு இருக்கு. ஆனால் அது தவிர்க்க முடியாததுங்க. எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க இல்லையா? சென்னையை சிங்கார சென்னையாக எப்பயுமே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தூய்மை பணியாளர்கள் ரொம்பவே மும்முரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர்கிட்ட போயிட்டு நாங்கள் பேட்டி எடுத்தோம். அந்த பேட்டியை நீங்களே பாருங்கள். எவ்வளோ நேரம் நான் வண்டி ஓட்டுவீங்க? 6 மணிக்கு வருவோம் சார். 6 மணிக்கு கையெழுத்து போட்டுருவோம். 6:15 வேலை 6:10 வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தருக்கு 3 ஏரியா, ஒவ்வொருத்தருக்கு 4 ஏரியா இருக்கும். அத்தனை ஏரியா நீங்கள் பண்ணுவீங்க? ஆமாம். ஒவ்வொரு டிரைவருக்கு பிஓ டிரைவருக்கு வந்து 3 ஏரியா கொடுப்போம். ஹவுஸ் கலெக்ஷன் தான். இப்போ இந்த ஏரியாவில் எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீடு ஹவுஸ் கலெக்ஷன் பார்த்தாங்க. அது சீப்பர் வந்து இந்த 3 தெருவும் பெருக்கி ஆகணும். பெருக்கி க்ளீன் பண்ணிடணும். ஹவுஸ் கலெக்ஷன் வந்து குப்பையை வந்து வெளியில் ரோட்டில் கொட்டக்கூடாது. அதுக்காக தான் எங்களை வச்சுருக்காங்க ஹவுஸ் கலெக்ஷன். உங்கள்கிட்ட வந்து நான் ஹவுஸ் கலெக்ஷன் பண்ணி இந்த குப்பையை எடுத்து பின்னில் போடுவோம். பின்லேருந்து ட்ராக்கர் பண்ணி வேறு லாரியில் போவோம். லாரியில் போய்ட்டு வேறு அவங்க ஒரு இடத்துல போடுவோம். இப்போ இந்த வண்டி கொடுத்துருக்காங்களா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரை சைக்கிள் இருக்கும், அந்த கம்பெனி. இதுக்கும் இது கரெக்டாக இருக்கா உங்களுக்கு? இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னாக்கா ட்ரை சைக்கிள் வந்து ஒரு வீடு ஹவுஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டைம் பாராயிடும். இது கொஞ்சம் ஸ்பீட் பிக்கப் பண்ணுறதுனால ஹவுஸ் கலெக்ஷன் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வீட்டுக்கிட்டே போய்ட்டு ஹவுஸ் கலெக்ஷன் வாங்குகிறோம். மோஸ்ட்லி குப்பை வந்து ரோட்டில் போட மாட்டுறாங்க ஹவுஸ் கலெக்ஷன்றதுனால. பட் ஹவுஸ் கலெக்ஷன் இல்லைன்னு சொன்னாக்கா ரோட்டில் தொட்டுவோம். ரோடு கொஞ்சம் இதுவாக இருக்கும், பெருகிறது கஷ்டமாக இருக்கும், க்ளீனாக அவ்வளோ சீக்கிரம் வராது. உங்களுக்கு இப்போ பொதுமக்கள் கிட்ட போகிறீங்களா, உங்களுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? எல்லாரையும் 8 மணி நேரம் வேலை அப்படின்றது இருக்கும். உங்களுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது? எங்களுக்கு 8 மணி நேரம் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக 8 மணி நேரம் தான் கரெக்டாக. ஏன்னா வந்து இது வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இதெல்லாம் வந்து நம்ம பிரிக்கிறோம். இப்போ வந்து ஒரு வீட்லேயே நம்ம கேட்குறோம் பிரித்து கொடுங்கன்னு. முடிகிறவங்க பிரித்து கொடுக்குறாங்க, முடியாதவங்க போட்டுறாங்க. நாங்கள் எடுத்து போய்ட்டு இந்த அதுக்கு தான் இந்த ட்ரே கொடுத்துருக்காங்க. குப்பை வாங்கும் போது இந்த ட்ரேயில் வச்சுட்டு இந்த ட்ரேயில் வச்சு பிரிக்கிறோம். பிரித்து ஒவ்வொரு பாக்ஸில் இதில் மெடிஷன் இன்ஜெக்ஷன், அது மாதிரி பிளாஸ்டிக் ஒன்று, வேஸ்டேஜ் குப்பை ஒன்று, மக்கர குப்பை ஒன்று. இந்த மக்கர குப்பையை வந்து உரம் தயார் பண்ணுறாங்க. எல்லாமே ரொட்டேஷன் தான். மக்கர குப்பை உரம் தயாரிப்பாங்க. மொத்த குப்பைலாம் அந்த ரீவொர்க் தான். பிளாஸ்டிக்லாம் மறுபடியும் ரீவொர்க் பண்ணுறாங்க. அது மாதிரி ரொட்டேஷன் தான் எல்லாமே. இந்த வேஸ்டேஜ் குப்பை மட்டும் தான் குப்பை. சில மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து போயிட்டு எடுத்துகிட்டு வந்து கூட கொட்ட மாட்டாங்க, வச்சுட்டு போயிடுவாங்க. ஆமாம், வச்சுட்டு போகிறாங்க. அவங்ககிட்ட நாங்கள் அவேர்னஸ் அதுதான் இந்த ரேடியோலாம் போடுறோம். மக்கும் குப்பை கொடுங்க, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். இப்போ வேக்ஸ் போட சொல்லியிருக்கோம், அதுக்கான ரேடியோ பண்ணுறோம். குப்பையை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒன்று பண்ணுறோம். இது மாதிரி நாங்கள் அவேர்னஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அது விழிப்புணர்வு அதிகமாக மக்கள்கிட்ட கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்களும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு பொதுமக்களும் கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணுறாங்க. அதில் ஒரு % தான் கொஞ்சம் அடிமையாக இருக்காங்க. மோஸ்ட்லி வீட்டில் எல்லாமே சில பேர் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ இப்படி வேலை பார்த்துருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, இல்லை யாராவது ஒரு திட்டுறாங்க, இல்லை அவங்க சண்டை போடுறாங்க, அடிக்க வராங்க அப்படின்னா அவங்க யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இதோடைய அத்தாரிட்டி யார் அப்படின்ற மாதிரி நாங்கள் கேட்டிருந்தோம். அதுக்கு அங்கே வேலை செய்யக்கூடிய சூப்பர்வைசர் நமக்கு பதில் சொல்லியிருக்காரு. அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போது இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வண்டியில் போய் க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு 8 hours ஷிஃப்ட் இருக்கும். நீங்கள் சூப்பர்வைசர்னும் போது உங்களுக்கு எத்தனை மணி நேரம் ஷிஃப்ட் இருக்குது? இப்போ ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா 6 to 2 அவங்களுக்கு டைமிங்கு. நம்ம பார்த்தோன்னா அதுக்கு 5 o'clock மார்னிங் வந்துடும். அவங்களுக்கு ஒன்றும் நம்ம வந்து செட் பண்ணால் தான் அவங்களுக்கு முன்னாடி நம்ம வரும் தெரிஞ்சுக்குவோம். நம்ம 6க்கு நம்ம 5க்கு வரோன்னா ஈவினிங் வந்து 3:30, 4 கூட ஆகிடும் சில நேரத்தில் ஒர்க்கை போட்டு. ஷிஃப்ட் 8 hours தாண்டி தான் ஒர்க் பண்ணுவாங்க. கண்டிப்பாக. இப்போ அவங்க காலையில் வராங்க, வந்ததும் என்ன பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு அவங்க வண்டி எடுக்கணும். இப்போ பிஓஇ வந்து டிரைவர் பார்த்தீங்கன்னா வந்து மாச்சோடு பாயிண்ட் போவாங்க. வண்டி ஷெட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே போயிட்டு அவங்க வண்டியை க்ளீன் பண்ணிவிட்டு சார்ஜ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அங்கே அட்டனன்ஸ் போட்டு அவங்களுக்கு வந்து இந்த மொபைல் அட்டனன்ஸ் ஒன்று இருக்குது, ஃபோனில் பிடிப்பாங்க. அதை பிடிச்சிட்டு 3 டைப் அட்டனன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அப்புறம் பார்த்தா ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, பயோமெட்ரிக். அதை வச்சுட்டு நம்ம இந்த 114 வார்டு ஆஃபீஸ் வருவாங்க. இங்கே வந்து நம்ம இந்த மேனுவலாக அட்டனன்ஸ் என்டர் பண்ணிட்டு அப்புறம் வந்து கரெக்டாக 6 o'clock மச்சு ஆகிடும் ஏரியாவுக்கு போயிட்டு.
அங்கே போனதுக்கப்புறம் நீங்கள் போய் செக் பண்ணுவீங்களா இல்லை ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் தான் நீங்கள் போய் செக் பண்ணுவீங்க? இல்லை ப்ரோ, இப்போ நம்ம பிஓ அனுப்பிச்சிடுமா, அப்புறம் ஸ்வீப்பர் எல்லாம் இவங்க எல்லாரையும் மாற்றி பண்ணிட்டு நம்ம ஒரு ரவுண்ட்ஸ் போகணும். அவங்கள ஏரில் இருக்காங்களா, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா, என்ன பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு. இப்போ எப்படி ஒரு வண்டி வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த வண்டி திடீர்னு டிஸப்பியர் ஆகிடுது, காணாமல் போயிடுதா, அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, வேலைக்கு போனாங்க பட் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல, அந்த இடத்துல அவங்க இல்லை, நீங்கள் பார்க்குற இடத்துல என்ன பண்ணுவீங்க? உடனே அது நம்ம ரவுண்ட்ஸ் போவோம், அவங்க நம்பர் கால் பண்ணுவோம், கேட்டால் பாத்ரூம் போயிருக்கேன், டீ குடிக்கணும் காரணம் சொல்லுவாங்க, கூப்பிட்டு அவங்களை வான் பண்ணி அவங்க ஒர்க் பண்ண வச்சுட்டு. என்னைக்காவது குப்பை அள்ளும்போது யாராவது வந்து பொதுமக்கள் வந்து கேள்வி கேட்டு திட்டுறாங்க, இவங்க வந்து இந்த மாதிரி திட்டுறாங்க அப்படின்னு உங்ககிட்ட சொல்லுவாங்களா? இல்லை அவங்களுக்கு ஏதாவது இப்போ யாராவது அவங்கள திட்டுறாங்க இல்லை அடிக்க வராங்க அப்படின்னும் போது அவங்க யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? அதெல்லாம் நம்மகிட்ட தான் சூப்பர் சீட்டாக சொல்லுவாங்க. டெய்லி நடக்கும் ப்ரோ இது, ஒரே இடம் டெய்லி தான் வந்துட்டு தான் இருக்குது. சில பேர் நல்லா பாராட்டுவாங்க, சில பேர் நம்ம திட்டு நம்மளே அடிக்க வருவாங்க. ஆனால் இது எல்லாமே நடந்துக்கிட்டு தினமும் 2 டைப்பாக மக்கள் இருக்காங்க, நம்மளை பாட்டுறவங்க நம்மளை திட்டுறவங்களும் இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் நம்மள மாதிரியே சக மனிதர்கள் தாங்க. சொல்லப்போனால் அவங்க நம்மளை விட உயர்ந்தவங்க. ஏன்னா நம்மளுடைய குப்பைகளை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க தான் க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நம்மளை விட கொஞ்சம் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டாயமெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஆனால் அவங்கள சக மனிதனாக மதிங்க, அது போதும். அதை தான் அவங்களே எதிர்பார்க்குறாங்க. உங்கள் வீட்டு குப்பையை கொட்டும்போது தரம் பிரித்து மக்கும் குப்பை மக்காத குப்பை நீங்களே கொட்டிட்டீங்கன்னா, முக்கியமாக மெடிக்கல் வேஸ்ட் அதில் இருந்ததுன்னா நீங்கள் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே எடுத்து தனியாக இருக்கக்கூடிய பின்னில் போட்டுடுறாங்க. இதில் என்ன ஒரு கஷ்டம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. பட் அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி சரியான முறையில் பிரித்து கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் பிரித்தா கூட இங்கே வச்சு இது பண்ணாதீங்க, தூரமாக எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நீங்கள் அதை பிரித்து போட்டுக்கோங்க, இங்கே வச்சு பண்ணாதீங்க, குப்பையாக வச்சு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய அபாயம் சரியான முறையில் தெரியலங்கிறது தான் ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம். அரசு என்னதான் தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்தாலும், தூய்மை பணியாளர்கள் என்னதான் உழைச்சாலுமே பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இந்த விஷயத்தில் மிக மிக அவசியங்க. சென்னை நம்ம சென்னைங்க, நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம மைண்டில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த தூய்மை அப்படிங்கிற வார்த்தை நம்ம மனசில் ஒட்டும். நம்ம தான் அடுத்து வர ஃப்யூச்சருக்கு சொல்லணும், சிங்கார சென்னைனா இப்படி தான் இருக்கும், நீ இந்த இடத்துல குப்பையை கொட்டக்கூடாது, நம்ம தாங்க சொல்லி வளர்க்கணும். அதை இனிமேலாவது நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன்.